ஸோ நம்ம இவ்வளோ தூரம் வந்துவிட்டோம். பார்த்தீங்களா, ஸ்லிப்பர் கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கே போய் அந்த இடத்துக்கு போகணுங்க. ஸோ அதுதான் எண்டு பாயிண்ட்டு. வாங்க போவோம். அங்கேருந்துங்க, அங்கேருந்து கஷ்டப்பட்டு இறங்கி வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு நம்ம போகணுங்க. அங்கே போனால் மட்டும்தான் இங்கேருந்து அந்த டோட்டல் வியூ நம்ம வீடியோ எடுக்க முடியும். இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அவ்வளோ தூரம் போகிறது கஷ்டம் ஒன்றும் இல்லை, கஷ்டம்தாங்க. இருந்தாலும் ஃபேண்டெல்லாம் நாறிடுச்சுங்க. இதோ ஃபேண்டெல்லாம் ஃபுல்லாக நாறிடுச்சு. எவ்வளோ பொறுமையாக போக முடியுமோ அவ்வளோ பொறுமையாக வரணுங்க. ஏன்னா இதுக்காக தான் நான் அவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்தது. இருந்தாலும் சேஃப்டி முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் எவ்வளோ பொறுமையாக போக முடியுமோ அங்கே போகலாம். வாங்க.